நம்மளாம் சுல்லா வயசில் ஸ்பைடர்மேன் படத்தை பார்த்துட்டு கையில் ஸ்பைடரை கடிக்கி விட்டு நானும் ஸ்பைடர்மேன் தான் சொல்லி தருவோம்ல, அந்த மாதிரியே தம்பி என்ன பண்ணியிருக்கேன், ஹாரி பாட்டர் படத்தை இப்போ தான் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு அதில் வாழை தொடப்பான் எங்கடா வாருக்கும் தேடி பார்த்துருக்கேன், எங்கேயுமே கிடைக்கலையாம். அப்புறமா அமேசானில் இருந்துச்சாமா, ஆர்டரை போட்டேன். பையன் ஆர்டர் போட்டது வாரம் 2 நாள் ஆகும்ட்டாங்களாம். பயவில் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டேன். 2 நாள் அப்படி கனவுலேயே மிதந்துக்கிறிக்கான். நம்ம எங்கே போகணும், எப்படி பறக்கணும்னு திங்கிங்கே இருந்திருக்கேன். ஆர்டர் போட தொடப்பம் வந்தோடனே தூக்கிட்டு 2வது மாடிக்கு ஓடிருக்கேன். குடுகுடுன்னு தொடப்பத்தில் உட்காந்து பறக்க பார்க்குறியா, ஆனால் பறக்க மாட்டுது. சரி ஹாரி பாட்டர் மந்திரம் சொல்லுவோம், அப்பயாவது பறக்கும் பார்த்தா அப்பயும் பறக்க மாட்டுது. என்னடா சோதனை அப்படின்ட்டு அங்கேருந்து தப்பிருக்கேன் ஹாரி பாட்டரே அப்படின்ட்டு பார்த்தா வந்துன்னு போய் கீழே விழுந்தானா. போய் மூஞ்சி கை காலு ஃபுல்லாக அடி. இவன் கீழே விழுந்தவனே இந்த அடிவாளியை பார்த்து ஆத்தாளுங்க அப்பனை வெளியே வந்துட்டாங்களாமா. அவங்க அப்பு கேட்டுக்கார வந்து ஏன்டா குதிச்சா அப்படின்னு கேட்டாராமா. எப்பா நம்ம அமேசான் கம்பெனி மேலே கேஸ் கொடுக்கணும்ப்பா அப்படின்றியா. அவங்க அப்பா கேட்டுக்காரு ஏன்டா அப்படின்னு இருக்காரு. தொடப்பம் பறக்கவே மாட்டேதுப்பா, நான் என்னை ஏமாத்தி விட்டாங்கப்பா அப்படின்றீங்க. இதை கேட்டு உங்கள் அப்பா மண்டல அடிச்சுட்டு அழுகிறாரு. உன்னை பிறந்தக்காட நான் கோயிலுக்கெல்லாம் போய் வரடந்து பெற்றேன் அப்படின்ட்டு நம்ம பிள்ளைக்கு மண்டையில் ஏதோ கோளாறு, நம்ம ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா நாய் ஒரு வாரமாக ஏதோ புதுசாக ஒரு போதை ட்ரை பண்ணியிருக்கேன் போல. அதனாலே இப்போ டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி இருந்திருக்கேன். டாக்டர் சொல்லிருக்காரு, சார் உங்கள் மேலாச்சும் பரவாயில்ல சார், நேற்று ஒருத்தன் வந்தேன் சார், நான் தான் பேட்மேன் சொல்லி என்னைய பாடா படுத்துட்டேன் சார், அவனும் இதே போதை தான் சார் கன்சியூம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் எங்கடா நினச்சிங்க கேட்பீங்க, வேற அங்கே குஜராத்து தான். அப்படி என்னடா போதையை கன்சியூம் பண்ணுறாங்க கேட்பீங்க, வேற என்ன ஹெராயின் தான். காந்தி பிறந்த மண்ணில் ஒரே ஃபன் பண்ணிக்கிருக்காங்க ஃபுல்லாக. சரி வரட்டா, நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் பார்ப்போம்.